Hi friends, welcome to our Kutties kitchen. இந்த வீடியோல நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிவப்பு தண்டங்கீரை வந்து எப்படி வீட்லயே வளர்த்துறது அப்படிதான் பார்க்க போறோம். நீங்க சின்ன இடம் இருந்தா கூட போதும், இந்த மாதிரி நம்ம போட்டு வளர்த்திக்கலாம். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் மண் நல்லா தண்ணி ஊத்தி கொலகொலன்னு பண்ணிட்டேன். அதுக்கு மேல விதை வந்து ஒரே நேரா போட்டுக்கோங்க, அங்கங்கேயும் ஸ்ப்ரெட் பண்ணி போடாதீங்க. போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மண்ணை வந்து மேலே தள்ளி விட்டுருங்க. டெய்லியும் நீங்கள் தண்ணி வந்து தெளிச்சு விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, ரெண்டு நாள் கழிச்சு நல்லா முளப்பு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே நம்மளுக்கு தேவையான காய்கறி கீரை எல்லாமே கடையில் விதை வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டு நீங்களே இது பண்ணிக்கலாம். இது பாருங்க, ஒரு நாலு நாள் கழிச்சு இந்த மாதிரி நாலு நாலு இலையா விட்டுருக்கு. இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஹாப்பியாக இருக்கு மனசுக்கு. இது ஒரு ஏழு நாளில் வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் நீங்கள் மறக்காமல் டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். இது பாருங்க, பத்து நாளில் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா பூ பிடிக்கிற ஸ்டேஜில் வந்துருச்சு. இந்த பூ பிடிக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கிள்ளிடணும், இல்லைனா அந்த டேஸ்ட் வந்து போயிடும். நாங்கள் எந்த விதமான மருந்துமே போடலை. இப்போ நான் வந்து கிள்ளி கிள்ளி எடுத்துக்கிறேன். நான் வந்து பருப்புக்குள்ளே தான் வச்சு கடைய போகிறேங்கிறனால நான் வந்து கிள்ளி எடுத்துக்கிறேன். நீங்கள் பொரியலாக பண்ணணும்னா அப்படியே பாதி தண்டோட கட் பண்ணி நீங்கள் சமைச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் விதை கிடைச்சா போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மாதிரி இப்படியே குச்சி விட்டுருங்க, நெக்ஸ்ட் டைமும் இது வந்து தளைஞ்சு வரும். நம்மளுக்கு இந்தளவுக்கு கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா நம்ம நாலு பேர் நல்லாவே சாப்பிட்லாம் ஒரு வீட்டில். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி விதை கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.